See what excites me today. That is the agenda. Priorities have changed. Oh shit. Oh shit. Beach hunting மாறிடுச்சு. Beach hunting இல்ல, beach visiting. Today is the day. ஏன்னா வந்து like 10 years back. Yes. Petrol done. Half sleeves. Feels good. ஸ்கையை பாருங்கள், மேலே ஃபுல்லாக க்ளவுடியாக இருக்குது. கிட்டத்தட்ட பாஸ்ட் 2 வீக்ஸாக சென்னையில் வந்து நைட்டான ஷவர்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி ட்ரிஸில் ஆகிட்டே இருக்குது. அண்ட் சீம்ஸ் லைக் a good weather to wear half sleeves. ஆக்சுவலாக இது வந்து கம்ப்ளீட் மான்சூன் சொல்ல முடியாது. பட் ப்ரீவியஸ் நிறைய விளாக்ஸில் சொன்ன மாதிரி சம்மர் முடிகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே இன்ஃபேக்ட் ரெயின்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அதுவும் ஹெவி ரெயின்ஸாக இருக்குது. மார்னிங்லேருந்து வெயில் அடிக்குது, நைட் ஆனால் மழை பெய்யுது. தட்ஸ் ஹவ் சென்னை கிளைமேட் இஸ் ரைட் நவ். ஜஸ்ட் ஒரு ரைடு போகலாம், ஏத்தர் எடுத்துகிட்டு ஒரு விளாக் பண்ண தெரியுமா, அது நைட்டில் போய் அந்த மாதிரி நம்ம சரி இப்போ கிளைமேட்டும் நல்லா இருக்குது. அப்படியே ஒரு ஸ்லைட் ட்ரிஸில் இருக்குது. இப்போ இல்லை, இப்போ கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருக்கு. பட் நான் கிளம்பும் போது ஒரு மாட்ரேட்டான ட்ரிஸில் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அந்த ட்ரெஸ்ஸில் அப்படியே சும்மா சென்னையை சுற்றி பார்ப்போம். ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸிங்காக போன மாதிரியும் இருக்கும். அண்ட் வெதர் இஸ் ஆல்சோ டூ குட் to get some wind on my face. So this is going to be this vlog. Vanakkam and welcome back to the channel everyone. See what excites me today. That is the agenda. Look at this weather. இந்த மாதிரி வெதர் வந்து லைக் ஒன்று மழை பெஞ்சா பெஞ்சிட்டே இருக்கா, இல்லைனா வந்து அப்படியே வெயில் செம்மையாக அடிக்குது, இல்லைனா நைட்டில் பெய்யுது. ஆஃப்டர் 10 டெய்லி ஆஃப்டர் 10 வந்து ஒரு 2 வீக்ஸாக வந்து ஆல்டர்னேட் டேஸில் வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. சண்டே அதுவுமா ஒரு ஆஃப்டர்நூனு செம்மையாக இருக்குது கிளைமேட். If you are continuously following me, a lot of things have been spoken about this, like use sunscreen. ஒரு மினிமம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம டேக் கேர் பண்ணிக்கிறதுல இருக்குது அப்படின்னு. I usually don't prefer wearing off sleeves. Today is the day. ஏன்னா வந்து வெயிலும் இல்லையா. ஆக்சுவலாக 5:12 அண்ட் ஐ திங்க் லைட் ஒரு மேக்ஸிமம் 6-10 வரைக்கும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரெயின் வரலன்னா, ரெயின் வந்துருச்சுன்னா அது எனக்கு தெரிஞ்சு 5:30 கூட இருட்டிடும். இப்போதைக்கு க்ளவுட்ஸ் ஃபார்ம் ஆகிட்டு தாங்க இருக்குது, மற்றபடி ட்ரிஸ்லிங்லாம் எதுவும் இல்லை. ஹோப்ஃபுல்லி மெரினா, பெஸ்ஸி அண்ட் முடிஞ்சா திருவான்மியூர், லெட்ஸ் see போகிற முடிஞ்சா. அண்ட் மெரினா பெஸ்ஸி டெஃபினெட்லி வில் பி க்ரௌடட். தெரிலங்க, மழை வேறு பெய்யுதில்ல, ஸோ நிறைய பேர் இல்லாமல் கூட இருக்கலாம். ஐ எம் நாட் ஷுவர் அபவுட் இட். பட் இங்கேயே நம்மளுக்கு கூல் ப்ரீஸாக இருக்குது. சும்மா ஜஸ்ட்டு சிட்டிக்குள்ளே சுற்றுறதே வந்து அதான் ஆஸ் யூஷுவல் ஸ்டார்ட்டில் சொன்ன மாதிரி எதுவும் பெரிய அஜெண்டாலாம் இல்லை, ஜஸ்ட்டு ரிலாக்ஸாக. ஏன்னா பைக் எடுத்தும் வந்து நான் ஓட்டி ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா அதான் விளாகும் பண்ணலையா, ஸோ அந்த பைக் எடுத்துகிட்டு எங்கேயும் போகவும் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு 10 days ஒன்ஸ் வந்து இந்த வியூவை, திஸ் வியூ வாட் ஐ எம் ஷோயிங் யூ, அது நானுமே பார்த்து உங்களுக்கும் காட்டினா தான் வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஃபீலாக இருக்குது. வ்ளாக் பண்ண மாதிரியும் இருக்கும், லைக் ஒரு லெட் அவுட் மாதிரி இருக்குங்க, ஒரு சரியான ஒரு ரிலாக்ஸேஷன். இப்போ சில பேருக்கு ஜிம்முக்கு போனால் அவங்களுக்கான அந்த லெட் அவுட்டாக இருக்கும் தெரியுமா, அது எனக்குமே ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் இருந்தது. பட் நவ் ப்ரையாரிட்டிஸ் ஹவ் சேஞ்ச். ஓ ஷிட், ஓ ஷிட், ஐயோ கீழே போய் ரைட் எடுத்துருக்கணுங்க, ஒரே ரோடு. பெயிண்டெல்லாம் எப்போ மாற்றினாங்க? ஓ, நம்ம நைட்டு வரதுனால இந்த பெயிண்டே தெரிய மாட்டேது போல். ஒரு மாதிரி இல்யூஷனாக இருக்குங்க இந்த இடம். செஸ் பேஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. வெறும் அந்த லைட்டிங்னு மேபி இல்லைனா இதை வந்து இப்போ தான் பண்ணியிருக்காங்களோ. ரெயின் காட்ஸ் ஆர் ஸ்லோலி ஸ்டார்டிங். ஆக்சுவலி இது உண்மையிலே டக்குன்னு அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி இல்யூஷனாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓ, இட்ஸ் பெயிண்ட் ஒர்க்ஸ் ஆர் கோயிங் ஆன். ஒரு பேட்டர்னாக நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே இந்த ரோட்டில் பார்த்துருக்காது. வீக்கெண்ட்ஸ் ஆனால் லைக் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே ஈவினிங்ஸில் தி ஸ்ட்ரெச் பீச் ரோடு வந்து செம்ம டிராஃபிக்காக இருக்குது. நாட் ஓன்லி பீச் ரோடு, உள்ளே போனீங்கன்னா அதோட செம்ம டிராஃபிக்காக இருக்குது. நான் ஜஸ்ட் இப்போ உள்ளே போய் காட்டுறேன் பாருங்களேன். அவ்வளோ பேர் உள்ளே வராங்க, வெளில போகிறாங்க. அண்ட் அதனாலேயே வந்து போலீஸ் வந்து சம்திங் ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க இது மாதிரி எல்லா ஓப்பனிங்ஸ்லையும். இப்போ மேபி இல்லை, பட்
I think after 6:30 huge amount of traffic. Beach காத்து மேல பட்டா போதும்டா இனி நீ சென்னை வாசிடா. Bringing back old memories actually. Like 10 years back ஆரம்பிச்சிட்டான்டா இவனோட 10 years back கதையை. என்னங்க பண்ணுறது, அது சொல்லணும்னு நினச்சா அந்த டைம் ஃப்ரேம் கரெக்டாக மென்ஷன் பண்ணணும்னு பார்த்தா அது லைக் மெரினா டு பேசி இந்த ரோட்லலாம் இவ்வளோ ஆஃபனாக வந்து வீக்கெண்ட்ஸில் வந்து போவோம் தெரியுமா. கிட்டத்தட்ட யூஜி ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் இயர் அண்ட் all 3 years of my UG. So மார்னிங் ஈவினிங் நைட்ஸ் எல்லா டைமும் வந்து ஏதோ ஒரு ரீசனுக்காக மெரினா வந்திருப்போம், ஷூட் பண்ணுறதுக்கோ எதுக்கோ வந்திருப்போம். தென் மெரினா டு பெசி அண்ட் பெசி டு ஈசிஆர் அண்ட் இந்த ஸ்ட்ரெச் ஆஃப் ரோடு, இந்த பீச் ரோட்லேயே வந்து எவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கோம். திங்க் பேக் ஹவு ஃபார் யூ ஆர் கம் இன் லைஃப் ஆக்சுவலி. ஐ ரிமெம்பர் அண்ட் திங்க் பேக் லைக் எவ்வளோ தூரம் நம்ம லைஃப்பில் வந்திருக்கோம் அப்படின்றது. ஐ ஃபீல் இட் வில் மேக் அஸ் கிரவுண்டட் அண்ட் அப்போ நம்ம கையில் வந்து ஃபினான்ஷியலாகவும் வந்து யூ ஒன்ட் பி தட் ஸ்டேபிள் அண்ட் like lot of things you would come to remember and lot of things will eventually make you stay humble. இந்த ஞாபகங்கள்லாம் படுத்தி பார்க்குறது, பின்னாடி திரும்பி பார்க்கணும்னு சொல்லுவாங்கள்ல, இது ஆர்கானிக்காக நடக்குது. ஆப்வியஸ்லி நான் இந்த ரோட்டில் வந்தோடனே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தனால இதை சொன்னேன் நான். அண்ட் இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் ஸ்லைட் drizzle I'm just totally enjoying it. ஸோ கூலுங்க. இது வரைக்குமே நான் இப்போ வந்த ஓவராலில் இங்கே ரொம்ப கூலாக இருக்குது. தட்ஸ் பிகாஸ் ஆஃப் திஸ் ட்ரீஸ். ரொம்ப தனித்தனியாக இல்லை, ரெண்டு சைடும் அப்படியே காம்பேக்டாக இருக்குல்ல, அதனால். இல்லை கடைசியில் பீச் ஹண்டிங்காக மாறிடுச்சு. பீச் ஹண்டிங் இல்லை, பீச் விசிட்டிங். ஜஸ்ட்டு சும்மா ஒரு ரிலாக்ஸிங்காக ஒரு ட்ரைவ் வரலான்னு ஆரம்பித்தது. ஃபஸ்ட்டு மெரினா, தென் நவ் டு பெசி, மோஸ்ட்லி இதுக்கப்புறம் திருவான்மியூர் தான் நினைக்கிறேன். Arrived to Thiruvanmiyur. Here to the Thiruvanmiyur beach. It's not exactly Thiruvanmiyur beach, but ஆனால் வந்து இங்கே வந்து இதுக்கு பக்கத்தில் அப்படியே இந்த பீச் மண்ணிலே நடந்து போனாலே திருவான்மியூர் தான், அது பக்கத்தில் வரும். பட் இந்த இடத்துல நிறைய பேர் வரமாட்டாங்க யூஸ்வலாக, பட் இப்பயும் இங்கெல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஹோப்ஃபுல்லி இதுக்கப்புறம் இங்கே கொஞ்ச நேரம் உள்ளே போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். அண்ட் தென் டு ஹோம். ஜஸ்ட்டு ஒரு 2 hours, ஆமாம் ஒரு 4:30 கிளம்புனேன். வீட்டுக்கு இப்போ திரும்பி போக ஒரு 6:30 6:45 ஆகும். இட் வாஸ் நைஸ் ரைட் ஃபார் மீ. ஆக்சுவலாக ரிலாக்ஸிங்காக இருந்தது, ரொம்ப கம்ஃபர்டிங்காக இருந்தது. அண்ட் கொஞ்ச நேரம் போய் வேவ்ஸ் கிட்ட உட்காந்துட்டு சிம்பிள் vlog தான். அண்ட் இதே மாதிரி வந்து நிறைய vlogs பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா do comment down below and also hit the like button. It's fine if you're not subscribing also, just hit the like button. And நல்லா பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சுன்னா do share it with your friends. I'll see you guys in another video. Until then, one life, one choice, live it. Bye.